டைமில் பறவைகள் எவ்வளோ இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஆலமரம். இந்த மரத்தில் ஃபுல்லாக பறவைங்க தான். இந்த சவுண்டை மைனாஸ் இந்த சவுண்டை கேட்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது எங்களுக்கு. கொள்ளை போகுது இதுக்கு இவளுக்கு இந்த இது எப்படி இருக்குது உனக்கு? காது கொயின்னு தான் இந்த நல்லா இல்லைன்றா, ஆனால் நல்லா இருக்குது. நாங்கள் வந்த இடத்துல இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் சொன்னல வாய்ப்பு இருந்திருக்காது. நாங்கள் தான் ஏசியாலேயே ஃபஸ்ட் லேக்குக்கு ரீச் பண்ணியிருக்கோமே. பறவைகளோட இயற்கையாக ஹாப்பியாக இருக்கும். சரியா, நெக்ஸ்ட் பிளேஸ் விசிட் பண்ண போகலாமா? பை சொல். பை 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 பை.